Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நாங்க எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நாங்க எங்க grandma வீட்டு terraceல தான் இருக்கோம். சோ அந்த terraceல இருக்க hens coop தான் நம்ம visit பண்ண போறோம். சோ வாங்க பார்க்கலாம். பாருங்க friends, இதான் எங்களோட grandma வீட்டு hens coop. சோ அந்த hens coopல இருக்க wall, door எல்லாத்தையும் நானும் என்னோட சிஸ்டரும் சேர்ந்து பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இங்கே இருக்க ஹென்ஸ் அண்ட் காக்ஸ் எப்போவுமே எங்களுக்கு கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஏன்னா அவங்க சிக்ஸாக இருக்கும் போதே நாங்கள் இங்கே தான் வளர்த்திருந்தோம். ஸோ அதனால் எப்போவுமே ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதனால தான் என்னோடய சிஸ்டர் வந்து எப்போ வந்தாலும் கிரெயின்ஸ் எல்லாத்தையுமே ஹென்ஸுக்கு காக்ஸு எல்லாத்துக்கும் ஃபீட் பண்ணிக்கிட்டே இருப்பாள். எங்கள் கிராண்ட்மா கிட்ட 10 ஹென்ஸ், 2 காக்ஸ், அதுக்கப்புறம் 8 சிக்ஸ் இருக்குது. ஸோ இந்த 8 சிக்ஸுமே எங்களோட ஹென்ஸ் கூப்பில் தான் ஹேட்ச் ஆனாங்க. லாஸ்ட் இயர் லாக்டவுனில் தான் நாங்கள் வந்து இந்த ஹென்ஸ் கூப்பை பில்ட் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து 4 சிக்ஸ் தான் வாங்கி ஒரு ஃபன்க்காக வச்சுருந்தோம். ஸோ இப்போ வந்து எங்கள் கிராண்ட்மா வந்து ஒரு ஹென் ஃபார்மிங் ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் நாங்கள் வந்து எங்களோட டெரஸில் வந்து இந்த ஹென்ஸ் கூப்பை பில்ட் பண்ணி இப்போ நிறைய சிக்ஸ் எல்லாம் வாங்கி இப்போ எல்லாமே பெருசாக வந்திருக்கு. இந்த ஹென்ஸுக்கு தேவையான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே எங்கள் கிராண்ட்பா தான் ரெடி பண்ணுவாங்க. அவங்க வந்து வீட், ரைஸ், ராகி, மெய்ஸ் இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த ஹென்ஸுக்கெல்லாம் கொடுப்பாங்க. அதுவும் ஒரு ட்ரை ஃபுட்டாக தான் கொடுப்பாங்க. இந்த ஃபுட்டை ஹென்ஸ் எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் வந்து அவளோட ஃபேவரெட் ஹென்னோட விளையாடிட்டுருக்கா. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃபர்ஸ்ட் சிஸ்டர் வந்து இந்த ஹென்ஸுக்கு எல்லாத்துக்குமே பேர் வச்சுருக்கா. கிரேசி, ப்ரௌனி, ஒயிட்டி, ஜெஸ்ஸி, இந்த மாதிரி நிறைய பேர் வச்சுருக்கா. நாங்கள் வந்து எப்போல்லாம் என்னோடய கிராண்ட்மா வீட்டுக்கு விசிட் பண்ண வரோமோ கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த ஹென்ஸ் கூப்பையும் விசிட் பண்ணிட்டு தான் போவோம். 8 சிக்ஸ் வந்து நியூ பார்னாக வந்திருந்தில்ல, அதில் ஒன்று தான் இது. அது ரொம்பவே குட்டியாக இருக்குது. 3 months பிஃபோர் தான் இதெல்லாம் சேர்ந்து வந்தது. ஆனால் இது இன்னும் குட்டியாக தான் இருக்குது. அதோடைய நெக்கில் வந்து ஃபெதர்ஸே இல்லை. ஸோ அதனால் என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாமே சேர்ந்து இதுக்கு வந்து ஆஸ்ட்ரிச்னு பேர் வச்சுருக்காங்க. இந்த குட்டி கோழி கொஞ்சம் பார்க்கும் போதே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இங்கே ஹென்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ஒரு க்ரோயிங் அட்மாஸ்ஃபியர் கொடுக்கறதுக்கு வேண்டி நாங்கள் சாயிலையும் உட் பவுடரையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த கூப் மொத்தம் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இந்த ஹென்ஸ் எல்லாமே ஹாப்பியாக ஸ்க்ராட்ச் பண்ணி விளையாடுவாங்க. எங்களோட கிராண்ட்மா எப்போவுமே இந்த கூப்பை நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. எங்களோட ஹென்ஸுக்கு எதுவுமே இன்ஃபெக்ஷன் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு வேண்டி நாங்கள் மஞ்சளும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். நான் சொன்ன இந்த 8 சிக்ஸுமே எல்லாம் குரூப்பாக சேர்ந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. எங்களோட ஹென்ஸ் கூப்புக்குள்ளாடியே இன்னொரு கூப் வச்சுருக்கோம். இந்த கூப் எதுக்காகன்னா ஹென்ஸோட ஹேச்சிங் டைமில் 21 days ஐசோலேட் பண்ணி வைக்கிறதுக்கு. இந்த கூப்புக்குள்ளாடி ஒரு ஹென் ஹேட்ச் பண்ணிகிட்ருக்க எக்ஸ் எல்லாம். இதோட பேர் கிரேசி. லாஸ்ட் டைமும் இதான் வந்து ஹேட்ச் பண்ணிச்சு. இந்த ஹேட்சிங் டைமில் ஹென்ஸ் எதுவுமே அவ்வளோவா சாப்பிடாது. இன்றைக்கி எங்களோட கூப்பில் இருந்து 3 eggs கிடச்சிருக்கு. எங்களோட ஹென் ஃபார்மிங் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஐடியா இருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.